ஹலோ எவ்ரிவன். கரெக்டாக இப்போ நம்ம இருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோடியக்கரையில் இருக்க ஒரு பேர்ட் சாங்சுரியில் தான் வந்திருக்கேன். அண்ட் இப்போ மார்னிங் டைம் கரெக்டாக 7:30. ஓகேவா, 7:30க்கு கரெக்டாக இந்த சாங்சுரிக்கு வந்துட்டேன். சரி, இங்கே வந்த உடனே நான் என்ன ஃபீல் பண்ணேன், அப்புறம் இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப டீட்டெயிலாக எதுவும் கிடையாது. அண்ட் இந்த இடத்துக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நடக்கிற மாதிரி ஒரு இது பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் இந்த டைமில் வந்து அந்த அளவுக்கு பேர்ட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ கரெக்டாக ஆகஸ்ட், ஓகேங்களா. ஆகஸ்ட்ன்றதால எந்த அளவுக்கு வந்து ரொம்ப அதிகமான பேர்ட்ஸ்லாம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல வந்து கரெக்டாக சீஸ்னல் டைமுக்கு வந்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமான பேர்ட்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது செப்டம்பர் அந்த மாதிரி சமயத்தில் வந்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமான பேர்ட்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் இந்த சமயத்தில் வந்தேன். இந்த சமயத்தில் வந்து என்னென்னலாம் பார்த்தேன் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். கடைசியாக வந்து என்னென்ன பேர்ட்ஸ் வந்து இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு பிக்சர் இருந்தால் அப்படின்னா நான் கொடுக்குறேன். ஏன்னா என்கிட்ட பெரிய எஃபிஷியண்ட்டான கேமராலாம் எதுவும் கிடையாது. நார்மல் ஒரு சின்ன கேமரா தான் இருக்குது. அதை வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் இந்த இடத்துல ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சாங்சுரியிலேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடக்கிற மாதிரி உள்ள, ஓகேங்களா. ரெண்டு பக்கமே வந்து இந்த மாதிரி தண்ணி இருக்கும். அண்ட் ரெண்டு பக்கமே வந்து நிறைய பேர்ட்ஸ் இருக்கும். அண்ட் நடக்கிற மாதிரி ரொம்ப தூரத்துக்கு வந்து ஒரு பாதை போட்டிருப்பாங்க. அந்த பாதையில் நடந்து வந்தோம் அப்படின்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா யாருமே இருக்க மாட்டாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப அதிகமாக யாருமே கிடையாது. ஒருத்தர் தான் நின்றுருக்காரு கூட வந்தவர். அண்ட் அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் யாருமே இல்லை இந்த சமயத்தில். ஸோ இந்த சமயத்தில் உள்ளே வரும்பொழுது அண்ட் இந்த பேர்ட்ஸோட சவுண்ட்ஸ் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அற்புதமாக இருக்கும். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளமிங்கோலாம் இருக்குது. பட் அந்தளவுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் வந்து ஃப்ளமிங்கோ இருக்குது. அண்ட் இந்த பக்கம் இருக்க பேர்ட்ஸ்லாம் என்னென்னு எனக்கே தெரியல. எந்த பக்கமும் நிறைய பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அண்ட் உள்ளே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் இந்த மாதிரி மார்னிங் டைமில் இந்த மாதிரி பறவைங்களோட சவுண்டு கேட்டுக்கிட்டு நடக்கிறது கண்டிப்பாக சான்ஸே இல்லை. இதுக்கு முன்னாடி எங்கேயுமே நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க பெட்டராக, சரிங்களா. அதனால் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்ற டைமில் வர்றதோட இந்த மாதிரி இயர்லி மார்னிங் டைம் வந்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அண்ட் ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு வாட்டர் எதுவுமே கிடையாது. நான் உள்ளே வந்துட்டேன். இருந்தாலும் சுற்றி நிறைய பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அண்ட் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தெரியுது இல்லையா, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ப்ரொசோஃபிஸ் பிளான்ட் வச்சுருக்காங்க. இந்த கருவேல மரத்தை வந்து பார்த்திங்கன்னா நட்டு வச்சுருக்காங்க. நான் வந்தவொடனே பார்த்தேன் இந்த இடத்துல கருவேல மரம் இருக்குது. கருவேல மரத்தை வந்து எல்லாருமே எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல இவ்வளோ கருவேல மரம் இருக்குது, யாருமே ஏன் கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, தம்பி இது வந்து கருவேல மரம் இங்கே இருந்தால் தான் இந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து நிறைய வரும். ஏன்னா இந்த மாதிரி கருவேல மரத்தில் தான் முக்கால்வாசி வந்து இங்கே இருக்க பேர்ட்ஸ் எல்லாமே வந்து கூடு கட்டுது. மற்ற எந்த இடத்துலையுமே வந்து கூடு கட்டலை. அதனால தான் இதை வந்து ரிமூவ் பண்ணாமல் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் எனக்கு தோணுன மாதிரி உங்களுக்கு வந்து தோணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன், சரிங்களா. ஸோ கருவேல மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறது எல்லாமே கருவேல மரத்திட்டு தான். ஸோ அங்கே அந்த இடத்துல அண்ட் அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் பேர்ட்ஸ். ஆனால் என்னுடைய மொபைல் கேமராவில் தெரியல. அண்ட் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி நீங்கள் போயிருந்தாலும் எந்த சீசனல் டைம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டரான சாய்ஸ் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மார்னிங் டைம் வந்து அப்படியே நடந்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு கூலான ஒரு பிளேஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு டைம் ஆச்சுக்கு, சரிங்களா. அண்ட் பேர்ட்ஸோட சவுண்ட்ஸ்லாம் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே லைட்டாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டு அண்ட் ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக வீடியோ எடுக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு பிளேஸில் வந்து சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ். பாய்.